பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம நாகர்கோவில் மக்கள் உங்களுக்கு பிடிச்ச மீன் உங்கள் தேவைக்கேற்ப க்ளீன் பண்ணி கட் பண்ணி கேட்டிங்கன்னா 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம பீரிஷோட ஸ்பெஷல் எப்போவுமே நெய் மீன் தான். அதுவும் இன்றைக்கி 12 கிலோ சைஸ் நெய் மீன், அதனுடைய துண்டு. அதுக்கப்புறமா மஞ்சவால் நெடுவாலையே மஞ்சவால் நல்லா ருசியாக இருக்கும். உங்களுக்கு வாழை பார்த்தாலே தெரியும், அதனுடைய துண்டு இருக்குது. அதுக்கப்புறமா மஞ்சப்பாறை 4 கிலோ 5 கிலோ சைஸ் மஞ்சப்பாறை, அதனுடைய துண்டு. அதே மாதிரி நெய் மீனில் 5 கிலோ சைஸ் மீன், அதனுடைய துண்டு. அப்புறமா நம்ம பீரிஷ் ஃபிஷ் கார்னரில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வத்தப்பாறை வந்திருக்கு. அதுவும் 4 கிலோ 5 கிலோ சைஸ் மீன். பாறை வகைகள்லேயே வத்தப்பாறையும் மஞ்சப்பாறையும் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். அதுவும் 4 கிலோ 5 கிலோ சைஸில் உள்ள வத்தப்பாறையோட துண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா நிறைய வாடிக்கையாளர்களுக்கு கோழியா முரலுக்கும் வாளா முரலுக்கும் உள்ள சின்ன வித்தியாசத்தை சொல்கிறோம். இன்றைக்கி ரெண்டுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது கோழியா முரல் நல்லா உருண்டு இருக்கும். வாளா முரல் நல்லா தட்டையாக விரிஞ்சு இருக்கும். இதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். மீன் ரெண்டுமே முரல் மீன் குழம்புக்கு நல்லா அருமையாக இருக்கும். அடுத்ததாக வெள்ளைச்சூரை வந்திருக்கு. 5 கிலோ சைஸ் வெள்ளைச்சூரை, அதனுடைய துண்டு. இதில் இருக்கக்கூடிய எல்லா துண்டு மீன்கள்லையுமே 1/4 கிலோலேருந்து முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட நாங்கள் தருவோம். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் 1/4 கிலோ ஆர்டர் பண்ணால் டெலிவரி பண்ணுவாங்களான்னு யோசிக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட எந்த தயக்கமுமே வேண்டாம். நீங்கள் 1/4 கிலோ கேட்டிங்கன்னா கூட நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். அப்புறம் வாடிக்கையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நம்ம யூடியூப் சேனல் பீரிஷ் ஃபிஷ் கார்னரை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு மார்னிங்கே ரீச் ஆயிரும். அதே மாதிரி வெள மீனில் பெருசு ஒரு மீன் 600 கிராம் 1/2 கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறமா ரெட் ரிங் இறால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பாருங்கள். கிலோவுக்கு 20 to 25 தான் இருக்கும். நல்ல பெரிய சைஸ் ரெட் ரிங் இறால் வந்திருக்கு. அதுக்கப்புறமா சூரை வந்திருக்கு. கடல் சீலா 600 கிராம் சைஸில் உள்ள கடல் சீலா தூண்டில் மீன் வந்திருக்கு. அப்புறமா சாலை, கரமடி சாலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கண்ணாடி மாதிரி இருக்குது, அதனுடைய சாலை வந்திருக்கு. நெடுவால முழு மீன் ஒரு மீன் 400 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறமா நவரை, பல இடங்களில் சங்கரான்னு சொல்லுவாங்க. சென்னையிலலாம் இந்த மீன் மக்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் தூண்டில் மீன் தான். கண்ணங்குழிச்சாலை கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய கண்ணங்குழிச்சாலை. அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளைக்கு அப்புறமா கிளாத்தி வந்திருக்கு. நிறைய வாடிக்கையாளர்கள் நம்மள்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, கிளாத்தி வந்துச்சுன்னா வாங்கித்தாங்க, எங்களுக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே அதுவும் பெரிய சைஸ் கிளாத்தி மீன் இன்றைக்கி காலையில் நமக்கு பட்ட மீன் தான். நல்லா பெரிய சைஸ் கிளாத்தி. இதில் நெய் உருக சாப்பிட்றது மக்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்காகவே பிரத்யேகமாக இன்றைக்கி கிளாத்தி எடுத்துருக்குறோம். அடுத்ததாக வெள மீனில் கிலோவுக்கு 3-5 நிற்கக்கூடிய வெள மீன் சென்னவரை வந்திருக்கு. அதே மாதிரி பாறை வகைகள்லையே கொச்சம்பாறைன்னு சொல்லுவாங்க. இதுவும் பாறைக்குட்டி மாதிரி நல்லா அருமையாக இருக்கும். அந்த மீனும் இன்றைக்கி கொள்முதல் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிஷ் ஃபுட் கார்டனில் நம்ம ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். தேங்க்யூ.